அந்த ஆடவன் தான் உலகம் என்று அந்த பெண் அவனோடு போகிறாங்க. ஒரு சில காலங்களில் ஏதோ ஒரு காரணத்தால அந்த பெண்ணை அந்த ஆடவன் கைவிட்டுட்டார். இது அரேஞ்ச் மேரேஜா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்பி வந்து அப்பா அம்மா வாப்பான்னு கூப்பிட்டு அரவணைச்சுக்குவாங்க. நீ தானே பார்த்து செஞ்ச, எப்படியோ போ அப்படின்னு விட்டுட்டாங்கன்னா அந்த பொண்ணோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேர் பழைய காலத்தில் ஒரு வழக்கு உண்டு. அதுக்கு பேர் என்னன்னா வாழா வெட்டின்னு பேர். அந்த பெண் என்னைக்காவது ஒரு நாள் தன் கணவன் வந்து தன்னை வா அப்படின்னு கூப்பிட்டா சந்தோஷமா கிளம்பிடலாம் அப்படின்னு அந்த வாசலையே அவன் வருகையே பார்த்து கொண்டிருந்தா அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே போலதான் இப்போ மாணிக்கவாசகர் வாழா வெட்டியே நிற்கிறாரு. சாமியை நம்பி போனாரு, அவர் ஆட்கொண்டார், கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டார், ஆட்கொண்டார். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் விட்டுட்டு போயிட்டார். இவரும் அப்படியே ஊர் ஊரா திரியிறாரு. அண்ணாமலை பார்த்து இங்கேயும் வண்டியா, சரிவா போலாம் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷமே கிளம்புறதுக்கு அந்த பொண்ணு தயாரா இருக்கிறா. அந்த மாதிரி சாமி சொல்றாரு, ஒன்றும் நிறையெல்லாம் சொல்ல வேண்டாம், ஒரே ஒரு வார்த்தை, கோல்டன் வேர்டு என்ன சொல்றாருங்க, வருக அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், பெட்டி படுகையில தயாரா இருக்குது, உடனே வண்டியில ஏறிடுவேன். ஆனா சொல்ல மாட்டேங்கிறாரு. அதை நினைச்சு அந்த பொண்ணு அழுகுறாங்க. அது எப்படி அந்த பெண்ணுக்கு எப்படி ஒரு உணர்வோ அதே மனநிலை தான் இப்ப மாணிக்கவாசருக்கு. இதுக்கு அந்த பாட்டு பண்ணான். பாரொடுவின் நாய் பரந்தயம். இதுக்கு நம்ம தாளமா விட்டுருங்க, தாளத்தை வந்து குரமா வச்சிருங்க, வாழ்க்கையே போச்சு தாளத்தை வச்சு என்ன பண்றது. பாரொடுவின் நாய் பரந்தயம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே யாரோடு நோகேன் ஆர்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானார் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகைகள் புரியாயே தன்னை ஆண்டமணியே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் உம்பரு மரியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுர தரசே திருப்பெருந்துறையோரை சிவனே எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவி கொண்ட அருளே பாடிமல் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் ஆண்டாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே ஓடுவதும்